ஏன்னா எனக்கு மட்டும் என் மருமகளுக்கு ஒரு காஃபி போடலான்னு உள்ள போனா அத்தை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். எனக்கு உட்கார வச்சுட்டாங்க. என்ன என்னடா யூடியூப்ல போட்டு விடுறேன். வாய் மூட ரெக்கார்ட் ஆகும் நல்லா சவுண்ட். சார் அப்படியே டிஃபன் பாக்ஸில் போட்டு வெட்டி இப்படிலாம் வரக்கூடாது. வீடியோ யூடியூப் சார் அப்படியே வச்சுருப்பாரு. என்ன பார்த்தா எனக்கு மனுஷிய தெரியலையா? அப்படியா? அவனுக்கு பிடிச்சிருந்ததா? என்னன்னு தெரியல ராஜா. எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. இதெல்லாம் வராதுடா. வீடியோ எடுத்துக்கிறேன். வீடியோ எடுக்கிறேன். அப்படி போடா. வந்து ஏத்திட்டு அந்த சாமான் கட்டுக்காட்டி மொத்த சமைச்சு ஏத்தோம். அப்படிதான் செய்யணும். எங்க போறா? அவர் சும்மா வந்துட்டு போறாரு.